வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபோஜி சில்வர் அகாடமி தமிழ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அகைன் ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் பேஸ்டு ப்ராப்ளம் தான் பார்க்க போகிறோம். யூனிவர்சிட்டியில் கேட்ட ப்ராப்ளம். எ ஹவுஸ் ஹோல்டு ரெஃப்ரிஜிரேட்டர் இஸ் மெயின்டைன்ட் அட் எ டெம்பரேச்சர் ஆஃப் 275 கெல்வின். ஸோ ஒரு ஹவுஸ் ஹோல்டு ரெஃப்ரிஜிரேட்டர் வீட்டில் இருக்கு இல்லையா ஃப்ரிட்ஜு, அந்த ஃப்ரிட்ஜினுடைய டெம்பரேச்சர் வந்து 275 கெல்வின் மெயின்டைன் பண்ணுறோம். எவ்ரி டைம் த டோர் இஸ் ஓப்பன்ட், warm material is placed inside. So சூடான ஒரு பொருள் எடுத்து உள்ள வைக்கிறோம். Introducing an average of 420 kilojoule but making only a small change in the temperature of the refrigerator. The door is opened 20 times a day. ஒரு நாளைக்கு 20 முறை ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருப்போம். The refrigerator operate at 15% of ideal COP. COP கொடுத்துட்டாங்க, coefficient of performance. The cost of work is rupees 250 per kilowatt hour. What is the bill for the month of April for this refrigerator? இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஒர்க் ஆகுதுன்னா அப்போது ஏப்ரல் மாதத்துக்கு இதுக்கு எவ்வளோ பில்லு வரும். அதேமாதிரி அட்மாஸ்பியரில் எவ்வளோ இருக்குது டெம்பரேச்சர்னு கொடுத்துட்டாங்க, 303 கெல்வின். ஸோ ஃபஸ்ட்டு டயக்ராம் வரையணும். டயக்ராமில் என்ன வரையணும், நம்மளுக்கு தெரிஞ்சது என்னது, ரெஃப்ரிஜிரேட்டர் மட்டும் தான் அதில் கொடுத்துருக்காங்க. ஹீட் இன்ஜின் தரவே இல்லை, வெறும் ரெஃப்ரிஜிரேட்டர் தான். ஸோ ரெஃப்ரிஜிரேட்டருக்கு என்னென்ன டெம்பரேச்சர் யூஸ் பண்ணோம், T4 கீழே T3 மேலே. ஸோ T3னது அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, 303 கெல்வின், அதான் சரௌண்டிங்ஸில் போகிறது. T4 வந்து மெயின்டைன் பண்ணுற டெம்பரேச்சர் 275 கெல்வின். ஸோ இடையில என்ன இருக்குது, ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்குது. ஸோ என்னாகும், ஹீட் இப்போ வந்து இந்த ரெசர்வாயர்லேருந்து ரெஃப்ரிஜிரேட்டருக்கு போகுது, ரெஃப்ரிஜிரேட்டர்லேருந்து ஒரு ஹீட்டு சரௌண்டிங்ஸ் இந்த ரெசர்வாயர் போய் வெளியில் போயிடும். ஸோ இதை நம்ம Q3 எடுத்துக்கிறோம், இந்த Q4 எடுத்துக்கிறோம். ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்கு இடையில ஒரு ஒர்க் நடக்குது, W. ஓகேங்களா, சரி. ஸோ T4 டெம்பரேச்சர் 275 கெல்வின். நெக்ஸ்ட், ஹீட் ரிஜெக்டட் பை த ரெஃப்ரிஜிரேட்டர். ஹீட் வந்து எவ்வளவு வெளியே தள்ளுது ரெஃப்ரிஜிரேட்டர் ஒரு கோல்டு சிஸ்டத்துலேருந்து, எவ்வளோ வெளியே தள்ளிருக்கு ஹீட்டு, 420 கிலோஜூல். So Q4 is equal to 420 kilojoule for one time. One டேக்கு 20 டைம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறோம் ஃப்ரிட்ஜை. அப்புறமா கொஷினில் கொடுத்துருக்காங்க ரெஃப்ரிஜிரேட்டரோட COP எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 15% COPன்னு கொடுத்துருக்காங்க. ஐடியல் கர்னாட் ரெஃப்ரிஜிரேட்டர். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணிட்டு வர போகிறோம். எலக்ட்ரிசிட்டி காஸ்ட் கொடுத்துட்டாங்க, 2 ரூபாய், சாரி ருபீஸ் 2 rupees 50. ஸோ பர் கிலோ வாட்டர் ஹவருக்கு. ஓகேங்களா. நெக்ஸ்ட் அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சர் 303 கெல்வின், அதான் T3 டெம்பரேச்சர். ஓகேங்களா. ஸோ இந்த கிவன் டேட்டாஸ்லாம் எடுத்து எழுதிட்டு டயக்ராம்லாம் போட்டு இப்போ ப்ராப்ளம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்த டேட்டா வச்சு ஆரம்பிப்போம். ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரோட கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. எப்பயுமே அதை எப்படி கண்டுபிடிப்போம், T4/T3 - T4 ஃபார்முலா ஸ்டார்டிங்கில் சொல்லி கொடுத்துருக்கீங்க இல்லையா பேசிக்ஸில். ஸோ T4 டெம்பரேச்சர் எடுத்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணணும். T3 டெம்பரேச்சர், T4 டெம்பரேச்சர் 275, 303 275 போயிடுச்சுன்னா 28. அதாவது இந்த டெம்பரேச்சர் எங்கேருந்து எடுத்தோம், கிவன் டேட்டாவில் இருக்கும், பார்த்துக்கணும். ஓகேங்களா. இந்த கிவன் டேட்டாவில் இருக்கு இல்லையா டெம்பரேச்சர்ஸ், அந்த டெம்பரேச்சர்ஸ் தான் எடுத்து அங்கே அப்ளை பண்ணணும், T4 T3 எடுத்து. ஸோ 275 டிவைடட் பை 28 டிவைட் பண்ண நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் 9.82. இது ரெஃப்ரிஜிரேட்டரோட COP. ஆனால் கொஷினில் இன்னொன்று கொடுத்துருக்காங்க, ஆக்சுவல் ரெஃப்ரிஜிரேட்டரோட COP கண்டுபிடிக்கணும். அதுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க 15% வந்து இருக்குது கர்னாட் ரெஃப்ரிஜிரேட்டர். அது 15% எப்படி எழுதுறாங்கன்னா 15/100 இன்ட்டு நம்ம கண்டுபிடிச்ச ரெஃப்ரிஜிரேட்டரோட COP 9.82. இதை மல்டிப்ளை பண்ணால் நம்மளோட ஆக்சுவலான ரெஃப்ரிஜிரேட்டரோட COP எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இதை கேல்குலேட்டரில் பண்ணுங்கள், ஆன்சர் வந்துடும் 1.473. ஸோ இப்போது COP ஆக்சுவல் ரெஃப்ரிஜிரேட்டரோட COP கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் இந்த ஸ்டெப். நெக்ஸ்ட், இப்போது இந்த ஃப்ரிட்ஜு வந்து எவ்வளவு ஒர்க் பண்ணியிருக்கு, ஒர்க் டன், அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம், அந்த ஃப்ரிட்ஜு வந்து எவ்வளவு ஹீட்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்கு, Q4னா ஹீட் பை ரெஃப்ரிஜிரேட்டரோட COP. ஸோ ஒரு ஹீட் எவ்வளோ ரிஜெக்ட் பண்ணியிருக்கு கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க, கிவன் டேட்டாலே எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஹீட்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்கு 420 கிலோஜூல் Q4. ஸோ அதை எடுத்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணிக்கணும். ஓகேங்களா. 420 டிவைடட் பை COP, ரெஃப்ரிஜிரேட்டரோட COP இப்போ தானே கண்டுபிடிச்சோம், என்ன கண்டுபிடிச்சோம் 1.473. அதை எடுத்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணிக்கணும்.
அதாவது இது வந்து ஆக்சுவல் ரெஃப்ரிஜரேட்டரோட சிஓபி, அது தெரிஞ்சால் தான் நம்ம ஒர்க் டன் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதை ரெண்டுத்தையும் கேல்குலேட் டிவைட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சர் 285.13 கிலோ ஜூல் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்மளோட வேலை என்னது, ஏப்ரல் மாதத்தில் எவ்வளவு செலவு இருக்குன்னு பார்க்கணும். இதனால் இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் எவ்வளவு சார்ஜஸ் வருதுன்னு. அதுக்கு முதல்ல வந்து ஏப்ரல் மந்த்துக்கு எவ்வளவு கன்சப்ஷன் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, முதல்ல எவ்வளவு வேலைப்பாடு நடந்திருக்கு, ஒர்க் டன் 285.13 ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி திறக்கிறோம், 20 வாட்டி திறக்கிறோம். ஏப்ரல் மாதத்தில் மொத்தம் எத்தனை நாள், 30 நாள். ஸோ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு வர ஆன்சர் தான் கன்சப்ஷன் ஆஃப் ஏப்ரல் மந்த். என்னது, 1,71,079.4 கிலோ ஜூல். இப்போது அவங்க கொஷினில் கொடுத்துட்டாங்க எலக்ட்ரிசிட்டி எவ்வளவு, 2.5 பர் கிலோ வாட் ஹவர். இதை நம்ம வந்து 3,600க்காக மாற்றிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ மாற்றிட்டு தான் நம்ம ருபீஸில் எழுதணும். ஸோ 2.5 டிவைடட் பை 3,600 போட்டோம்னா ருபீஸ் 0.000694 பர் கிலோ ஜூல். கிலோ ஜூலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அந்த வாட் ஹவரை கிலோ ஜூலுக்கு மாற்றுறதுக்கு இந்த 3,600 டிவைட் பண்ணணும். இப்போ இந்த பணத்தையும் இந்த கன்சப்ஷனையும் மல்டிப்ளை பண்ணால் ஏப்ரல் மாதத்துடைய செலவு தெரிஞ்சிடும். ஸோ எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் ஃபார் ஏப்ரல் மந்த். ஸோ இது ரெண்டு ஆன்சரையும் மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு வர ஆன்சர் தான் ருபீஸ் 118 ரூபா தான் சார்ஜஸ்ஸு. ஓகேங்களா? எப்படி ஏப்ரல் மாதத்தில் எவ்வளவு கன்சியூம் பண்ணுறோம், அப்புறமா அவங்க கொடுத்த எலக்ட்ரிசிட்டியை வந்து கிலோ ஜூலுக்கு மாற்றியாச்சு. இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சர் தான் ஏப்ரல் மாதத்தில் இந்த ஃப்ரிட்ஜு வந்து இவ்வளவு எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ்ஸு கொடுத்துருக்கு, ருபீஸ் 118.8. ஓகேங்களா? இவ்வளோ தான் இந்த ப்ராப்ளம். இப்போது ஸ்க்ரீன்ஷாட் டைம். ஸோ ஃபஸ்ட்டு பேஜ். ஸோ கிவன் எழுதணும், டயக்ராம் போடணும். நெக்ஸ்ட் டயக்ராம் வந்து நம்மளுடைய புரிதலுக்காக தான், போடலாம். நெக்ஸ்ட் செகண்ட் பேஜ். நெக்ஸ்ட் தேர்ட் பேஜ். நெக்ஸ்ட் ஃபோர்த் பேஜ். இந்த ப்ராப்ளம் ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாட்ச் அதர் எபிசோட்ஸ் இன் த அப்ராப்ரியேட் பிளேலிஸ்ட். 4G Silver Academy, Strength, Success, Clarity. வணக்கம்.